சொல்லபடி இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா நம்ம தலைவன் தான் மேட்ரு. என்னடா தலைவனுக்கு சீட்டாக காணும் எல்லாத்தையும் கேட்டிட்டு இருக்கிறேன்னு பார்த்தாக்கா என்ன மேட்ருனா, இதில் ஹைட்ராலிக் சிஸ்டம் இது. இந்த ஹைட்ராலிக் தூக்குல இந்த லிஃப்ட்டு அது பிரச்சனை ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு என்ன ஆச்சு, இது ஆயில் டிஸ்ட்ரிபியூட் ஆகலை. ஆயில் பம்பு பிளாக் ஆகிட்டுக்குது. அது நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 4 புத்துச்சு எனக்கு. அது என்ன பிரச்சனைன்னு அங்கே அது உள்ளது ஆயில் ஃபில்ட்ரு. அங்கேருந்து இந்த பைப்பெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகி இங்கே இருக்குது பம்பு. இந்த பம்புக்கு போயிட்டு அந்த பக்கமாக இதோ இங்கே வருது வேறு இந்த பைப்பு. அந்த பைப்பு வந்து இங்கே வருது. நானும் ஃபஸ்ட்டு செக் பண்ணேன். அப்படின்னா பைப் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஃபுல்லாக குதிச்சு. சரி ஓகே பம்பு வேலை செய்யுதுன்னு நினச்சிக்கினேன். சரி இன்னொரு டிஸ்ட்ரிபியூட்டர் வேலை செய்யணும். வீடியோ தாம்மா என்னம்மா பம்பை செட்டாக கேட்டி வச்சுட்டுக்குதுங்க. இதோ இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வேலை செய்யணும். நான் டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்டி பார்த்தேன். அதுவும் கரெக்டாக தாங்க இது. என்னடா பிரச்சனை, சரி பிஸ்டன் சரின்னு சொல்லி இதெல்லாம் பார்த்துட்டு தினியும் கேட்டினேன். ஆயில் ஃபில்டர் கேட்டினேன். இது பைப்பு கேட்டுட்டு சரி எவ்வளோ இதை குதிட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஈன்னு கொஞ்சம் குதிச்சு தின்னு போச்சு. ஓகே ஆயில் ஃபில்டர் தான் பிளாக் ஆகிட்டுன்னு சொல்லி ஆயில் ஃபில்டர் கேட்டுட்டு அதை பார்த்தாக்க பிளாக் ஆகிட்டு அதை க்ளீன் பண்ணி மாட்டினேன். தின்னு ஆச்சு. ஹைட்ராலிக் தூக்குது, பிரச்சனை இல்லை. இது உள்ள ரிங்கு போயிட்டுருக்குது, பிஸ்டன் ரிங்கு. அந்த பிஸ்டன் ரிங்கு வந்ததுனால நம்ம தலைவனை இந்த பார்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இங்கே இருக்கு பாருங்க. இவன் தான் இப்படி மேலு இது மேலு கீழுக்கு அப் அண்ட் டவுன் ஆகும்ல, அதுக்கு நடுவில் இதுதான் பிஸ்டன். இதுதான் பிஸ்டன். இது உள்ளோ இப்படி தான் அசம்பிள் ஆகிருக்கும். இது உள்ளே இருக்கும். இப்படி போயிட்டு இப்படி வரும் ஆயில் பம்ப் ஆச்சுன்னு. அதில் இந்த ரிங்கு போயிடுச்சு. அது மேட்ரு. அதுக்கு தலைவனை மொத்தத்தையும் கேட்டேன். போதண்டா சாமி நாய்பாசி சுற்றி. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் யாரை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறதுனா நம்ம யூடியூப்காரன் தான் நம்மளுக்கு இத்தனை சொல்லி கொடுத்தோம். என்ன போச்சு எப்படி போச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சுன்னா யூடியூப். எல்லாமே யூடியூப் மகிமா அப்படின்ற மாதிரி. சரி இத்தனையும் இது வரைக்கும் இத்தனை கேட்டுட்டுமே, சரி பிரேக் பிடிச்சா பிரேக்லேயும் சவுண்டு வருது இல்லவா, சரி பிரேக்கையும் பிடிச்சிடலான்னு பிரேக்கையும் கேட்டேன். நீங்கள் பாருங்க, மாமலாக எல்லா வண்டிங்களுக்கும் பிரேக்குன்றது இங்கே இந்த பாட்டில் டிஸ்ட்ரிபியூட்டர் வரையும் தான் இருக்கும். மாமலாக எல்லா டிராக்டருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் பம்பு இருக்கும். இதில் பம்பு வெளியே வந்துச்சு. அதனால் இங்கே டிஸ்ட்ரிபியூட்டர் பம்பு வரைக்கும் தான் பம்பு டிஃப்ரென்ஷியல் கியர் வரைக்கும் தான் இதில் இருக்கும். இந்த டிராக்டரில் எப்படி இருக்குதுன்னா பம்பு முன்னாடி இருக்குது. பம்புக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இதில் இது டிஃப்ரென்ஷியல் கியரு பிரேக்ஸ் இங்கே இருக்குது. பிரேக்ஸ் மாமலானாக்கா அந்த டயர் பக்கத்தில் அங்கே உள்ளே இருக்கும். அந்த டயரு பிரேக் லைனிங் மாற்றினாக்கா அதுதான் போன வீடியோவில் பார்த்தலாம். பிரேக் லைனிங்கிறது அப்படி மாற்றணும். இதில் அப்படி இல்லை. சைடில் இங்கே சைடு கேஸ் இருக்கும். இப்போ நம்ம தலைவனை இங்கே கேட்டி வச்சுக்கிறோம். இப்படி தான் இருக்கும். ஒரு பிளேட் ஒன்று, இது பிரேக் இது இப்படி. இது கேட்டுட்டேன். அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஆயிப்போச்சு. இப்போ என்ன மேட்டர்னா, அது கேஸ்கட் கிடைக்கல. கேஸ்கட்டும் இல்லை, நான் அந்த அதுக்கு இது ஓரிங்கும் போயிடுச்சுல. அது மாற்றத்துக்கு இங்கே ஷோரூம் இருந்தது என்ன ஆச்சு, க்ளோஸ் பண்ணிட்டாங்க பர்மனெண்ட்டாக.
சரி ஒன்றும் இங்கே சித்தூரில் கேட்டு பார்த்தப்போ இல்லைன்ட்டாங்க. சரி ஒன்றும் பக்கத்தில் ஷோரூம் எங்கேதுன்னு பார்த்தாக்க ஈச்சர் ஷோரூமு வேலூர் இல்லைன்னா திருப்பதிக்கு போனோம். வேலூர்கிட்டே திருப்பதிக்கிட்டேன்னு பார்த்தா வேலூரே கிட்டக்குது. சரி வேலூர் ஷோரூம் எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஸ்பேர் பார்ட் வேணும் அப்படின்னு ஃபோன் பண்ணேன். சரிங்க நான் சரி நாளைக்கு வாங்க அப்படின்னா. ஓகே நாளைக்கு போயிட்டா போச்சு. நாளைக்கு வர சொன்னாங்கன்னா இன்றைக்கி நான் வீடியோ எடுத்துனுக்கிறேன். இன்றைக்கி போயிட்டு வாங்கிக்கின்னு வரணும். இன்றைக்கி ஒரு 2 மணிக்கு அப்படி வர சொன்னாங்க. இவனை தலைவனை மாட்டிட்டு அதுவும் இல்லாமல் இவனுக்கு அழகுன்னா இதோ இந்த ஏர் ஃபில்ட்ரு இந்த கண்ணாடி போட்டதுக்கு அப்புறமா தான்டா டிராக்டர் மாதிரியே தெம்படுறான். அந்த கண்ணாடி வந்து போய் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4-5 மாதம் எனக்கு இது கண்ணாடி போடாமல் அவனுக்கு என்னவோ டிராக்டர் மாதிரியே ஒரு ஃபீல் ஆகலை. இவனுக்கு இந்த பெல்ட்டு மாற்றினேன், அந்த இதுவும் மாற்றினேன், கீழே அந்த ஆயில் ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணி போட்டேன். இப்போ பிரேக் கூட க்ளீன் பண்ணிட்டேன். ஒன்று ஃபிக்ஸ் அசம்பிள் பண்ணுறது தான் கேது. அசம்பிள் பண்ணுறதுக்கு கேஸ் கட் வேணும். அந்த கேஸ் கட் வந்துச்சுன்னா ஃபினிஷ் பண்ணிடலாம் நம்ம தலைவனை. அதுதான் காய்ஸ். தான் இங்கே ஆயில் சீல் கூட போட்டுருந்துச்சு உனக்கு. எப்படியும் கேட்டோம். ஆயில் சீல் மொத்தத்தையும் மாற்றிட்டு நீட்டாக பர்ஃபெக்டாக வேலையை போட்டோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். இன்னும் இன்றைக்கி முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன் இந்த வேலை. போச்சுனா ஜாலி. அதுக்கப்புறமா ஒன்று என்ன இருக்குது அவ்வளோதாங்க முடிஞ்சது நம்ம தலைவனோட வேலை. ஆனால் எனக்கு இப்போ கூட இது இங்கே எப்படி ஒர்க் ஆகுதுன்றது எனக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. இங்கே பிரேக் பிடிக்கிறோம். மெயின் சோர்ஸ் மெயின் சோர்ஸ் பவர் எது பிடிக்குதுன்னு தெரில. சரி இட்ஸ் ஓகே, கொஞ்சம் தான் புரியும். ஆனால் நான் ஷாக்காக வந்ததுன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு இது பார்த்தியா, அதில் 1008 அதில் பின்னுங்க ஒரு நாசில் அந்த வால்ஸ் எல்லாம் எத்தனைக்குதுன்னா அவ்வளோ தவுளுண்டு தான் இருக்குது. அது அதில் எத்தனைக்குது வேற மாதிரி வருமா? நம்ம மெக்கானிசமே இவ்வளோ தான்டா. பெருசாக நினைப்பான், அங்கே ஒன்றுமே சிம்பிளாக தான் இருக்கும். அவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இது டிஃப்ரென்ஷியல் கியர் சிம்பிளான ஒரு மெக்கானிசம். சிம்பிளான ஒரு மெக்கானிசம். ஆனால் எவ்வளோ பெரிய வேலை பண்ணுதுன்னா, இப்போ ஒரு டர்னிங் எடுக்கிறேன்ற ரெண்டும் ஒரே சேம் ஈக்குவல் ஸ்பீடில் போச்சுன்னா கவுந்துக்கிற வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் காருங்களில் டிஃப்ரென்ஷியல் கியரு பின்னாடி இருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி இதில் இங்கே இருக்குது டிஃப்ரென்ஷியல் கியர். இது வந்து டர்னிங்கில் இந்த ஒரு வீல் இந்த பக்கம் டர்னிங் எடுக்கணும்னா இந்த வீலை ஸ்லோ பண்ணி இந்த வீல் ஸ்பீடாக சுற்றுச்சுனா தான் டர்னிங் எடுக்கிறதுக்கு ஒரு வாட்டமாக இருக்கும். அப்படி வாட்ட மெக்கானிசம் வேறு மாதிரி வருமா? மோஸ்ட் ஆஃப் த எல்லாமே சிம்பிளான ஒரு பிரின்சிபலில் தான் ஓடிக்கினுக்குது. ஆனால் அது நம்மளுக்கு தான் தேரணும். அதுவும் இல்லாமல் நான் ரியல் டைமாக இந்த கவர்னர்ன்றது நான் இதுவில் படித்தேன். அப்படின்னா இந்த 4th செமஸ்டரில் வந்துச்சு. அப்போது கவர்னர் அப்படின்னா ஓகே, அது ஜஸ்ட் தியரட்டிக்கலாக ஒரு நாலேஜ். அப்படின்னா ஓகே இப்படி வேலை செய்யுது அப்படின்னா வண்டி லோடு வீஞ்சுன்னா எக்ஸிலேட்டர் ரைஸ் ஆகுன்றது நான் ஜஸ்ட் அப்படி கேட்ட அவள் தான். ஆனால் என் கண்ணு முன்னாடி இருந்துக்குது. டிராக்டர் நான் இப்போது டிராக்டர் ஓட்டியிருந்தப்போ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னு அப்போ லைட்டாக அங்கே ஸ்லோ பண்ணுறேன். எக்ஸிலேட்டர் விட்டதும் நான் எக்ஸிலேட்டரில் கிளச்சு விட்டதும் அப்படியே எக்ஸிலேட்டரும் கூட ரைஸ் ஆகுது பாரு. அப்படின்னா ஸ்பீடு இந்த ஸ்பீடுக்கு அது பத்தாது,
இந்த லோடு ஜாஸ்தி ஆகுது, நீ ஸ்பீடும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணோன்னு சொல்லி இன்க்ரீஸ் பண்ணி அப்படி போகுது பாரு. நிஜமா அதெல்லாம் வேறு லெவலில் வருமா? எவ்வளோ ஒரு சிம்பிளான ஒரு மேக்காது. ஒன்றும் இல்லை, அது ஸ்பீடாக சுற்றுதா ஸ்லோவாக சுற்றுதான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இது ஃபியூவல் நம்மளுக்கு இது சப்ளை பண்ணி வேறு மாதிரி எல்லாமே ஒரு சிம்பிள் தான்டா. ஆனால் நம்மளுக்கு தான் நம்ம ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் தினியும் இந்த ஃபின்ஸ்க்கு இது பார்த்தியா, மோஸ்ட்லி இந்த 2 வீலர்ஸ்லாம் இந்த ஃபின்ஸ் இந்த மாதிரி லைன்ஸாக இருக்குது பார்த்தியா. இந்த மாதிரி இது வந்து எயிர் கூலிங் சிஸ்டம். இந்த வண்டி எயிர் கூலிங் சிஸ்டம் மேலே ஒர்க் ஆகுது. அதை நம்ம தலைவன் வாங்குகிறான். அவன் வந்து வாட்டர் கூலிங் சிஸ்டம் இதில் கூல் ஆவான். இங்கே நம்பர் இதுதான் ரேடியேட்டர் இதெல்லாம் வாட்டர் கூலிங் சிஸ்டம் மேலே அவன் வேலை செய்வான். அவனுக்கு இந்த மாதிரி ஃபின்ஸ் எல்லாம் எதுவும் இருக்காது. வாட்டர்ன்றது அந்த இன்ஜின் சைடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி தினியும் வெளியே வந்து தினியும் ரேடியேட்டருக்கு போய்ட்டு ரேடியேட்டரில் கூல் ஆகி தினியும் ரீசர்க்குலேட் ஆகும். இங்கே எப்படின்னா இது வந்து இங்கே ஃபேன்ஸுக்கு இது 3 ஃபேன்ஸ் இங்கே ஃபுல்லி கவர்டு. இந்த காற்று இங்கேருந்து வெளியேருந்து இஸ்த்துக்குன்னு உள்ள அப்படியே பம்ப் பண்ணணும். அப்படி அட்மாஸ்பியருக்கு காற்று அப்படியே பம்ப் பண்ணி இங்கே போகிறதுனால இந்த காற்றுன்றது இங்கே அந்த சூடு காற்றுவெல்லாம் அந்த ஹீட்டுவெல்லாம் இது பண்ணிக்கின்னு வெளிவிட்ரும். அப்படின்னா ஃபின்ஸ் எப்படின்னா லைக் அது எப்படி வேலை செய்யணும்னா ஹீட்டுவை அந்த இன்ஜினான ஹீட்டுவை லாஸ்ட் இந்த எட்ஜு அப்படின்னா இந்த மொனம் இது மாதிரி தெரியுது பார்த்தியா ஷார்ப்பாக, அந்த ஷார்ப்புக்கு எத்தனை வந்து விடும். ஹீட்டுன்றது அப்படி அவுட் ஆகும், வெளியே வரும். அப்படின்றத நான் ரியல் டைமாக பார்க்க சொல்ல அது ஒரு வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது. நம்ம இப்போ தியரிட்டிக்கலாக படிக்கிறதெல்லாம் ஓகே, படிக்கிறோம் ஜஸ்ட் அப்படி பார்த்துட்டு வர்றதை விட இப்போ ரியல் டைமாக பார்க்குறோன்றதுக்கு இது பார்த்தியா வேறு லெவலு. அப்போ புரிஞ்சிக்குதுன்றது அதை நம்ம மறக்க முடியாது. ஓகே நம்ம அங்கே பார்த்தோம், அது இப்படி ஒர்க் ஆச்சு அப்படின்றது அதுதான் நம்ம கற்றுக்க அந்த நாலேஜ்டா ஸ்கில். அது ஒன்று இருந்தால் போதும், எப்படினாலும் பேசிடலாம். பைக்கித்தனை எப்படினாலையும் பைக்கலாம். அதெல்லாம் சும்மா வாணா இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக போவோம். வாணா போதும். சரி காய்ஸ், நம்ம டிராக்டரோட வேலை இதுதான். இன்னும் நாளைக்கு இன்னைக்கு சாயந்தரம் மோஸ்ட்லி இன்னைக்கு சாயந்தரத்துக்கு முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். போய் பார்ட்ஸ் வாங்கின்னு வந்துட்டு வேலூருக்கு போய்ட்டு மோஸ்ட்லி இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபைனல் அவுட்புட் பார்ப்போம். சரிவா? ஓகே டன். இத்துடன் நம்ம டிராக்டர் ஈச்சர் உள்ளபடி எல்லாம் ஃபிட் பண்ணி ஆசை தலைவனுக்கு ஃபிட் பண்ணேன். எல்லாம் நல்லா ஓகே ஒர்க்காக ஆகிறான். இருங்க பார்க்கலாம். ஓகே வண்டி நிறுத்தினா கூட இறங்காட்டல, பட் இப்படி ஆடினே இருக்கிறோம். வண்டியில் இருக்கிறதுனால நானும் ஆடுற மாதிரி தெரியும். அது வைப்ரேட் வராமல் இருக்கிறதுக்கு இறங்குறது ஏறுறதெல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக இறங்குறான். லீக்கேஜ் கூட எதுவும் இல்லை கரெக்டாக. அப்படின்னா வண்டி அப்படின்னா நிறுத்திட்டாக்கா இறங்கி போயிடுச்சுல இது முன்னாடி. இப்போ இறங்காமல்
இறங்காட்டில். ஆனால் இந்த ஷேக்கிங் தான் வந்துருக்குது. என்னத்துக்கு வருதுன்னு தான் தெரில. பாருங்க, இந்த ஷேக்கிங் எதனால வந்து எதுவும் தெரில. நம்மளுக்கு தெரிஞ்ச வரையும் நான் ட்ரை பண்ணிட்டேன். மோஸ்ட்லி சொன்ன எதில் பார்த்தாலையும் டிஸ்ட்ரிபியூட்டர் எதனா பிரச்சனைகளான்னு சொன்னான். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் நான் கீட்டி அசம்பிள் மொத்தமாக கீட்டி பார்ட்ஸ்லாம் க்ளீன் பண்ணி போட்டேன். பட் அப்போதைக்கு அது ஒர்க் ஆகலை. என்னால் முடிஞ்ச முயற்சி நான் போட்டேன். அதுக்கு மேலே நம்மளுக்கு தெரில என்ன பிரச்சனைன்னு. யூனிட்டி நம்மளுடைய எஃபெக்ட் ஃபுல்லாக 100% போட்டோம். நான் இன்னொரு வாட்டி கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஓகே, சரி கைஸ், சரி, ஓகே, டன், பாய். Okay, done.